வணக்கம். இது உங்கள் புதுச்சேரி வெதர்மன் இமானுவேல் வழங்கும் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய விரைவான வானிலை அறிக்கை. இது நமது சேனல் தமிழ் வெதர் விளாக். இன்றைக்கு தேதி 24/5/2022, அதாவது மே மாதம் 24ஆம் நாள் 2022ஆம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு 7:50 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது, சில மணி நேரங்களுக்கு முன்பாக மாலை நேரத்தில் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகள் அடங்கிய குரல் பதிவில் நாம் எதிர்பார்த்திருந்த பகுதிகளாக இருக்கட்டும், அது மட்டுமல்லாது இன்றைய பிற்பகல் நேர குரல் பதிவில் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களில் மழை வாய்ப்புகளில் நாம் குறிப்பிட்டு கூறியிருந்த பகுதிகளாக இருக்கட்டும், அங்கேயெல்லாம் இப்பொழுது மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா, சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய இந்த ரேடார் படங்களில் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தென்மேற்கு பகுதியான பொன்னமராவதி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அது மட்டுமல்லாது நத்தம் மற்றும் மேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து மதுரை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, ஈரோடு மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதியில் ஈரோடு பெருந்துறை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகளை பொறுத்தவரையில் குறிப்பாக இந்த மதுரை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களுடைய நகர்வுகளை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அந்த மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி தான் பயணிக்க இருக்கிறது. ஆகையினால புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளிலும் சில இடங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டியிருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், அதே போல தஞ்சை மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்தில், அடுத்த 24 மணி நேரம்னு சொல்றதை விட அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தற்போது பொன்னமராவதி அருகில் மழை மேகங்கள் நிலை கொண்டிருக்கிறது. இவை மட்டுமல்லாது நிறைய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதாவது அந்த சுற்று வட்டார பகுதிகளில் எந்தெந்த பகுதிகளில் அப்படிங்கிற நிகழ்நேர தகவல்களை முதலாவதாக நான் பதிவு செய்து விட்டுறேன் இந்த குரல் பதிவில். அதன் பிறகு அந்த மழை மேகங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக இந்த குரல் பதிவின் இறுதியில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் வாதிக்கலாம். வாங்க, நேரத்தை வரையமாக்காமல் நேரடியாக நாம் காணொலிக்குள் போய்விடலாம். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கலாம். நிலக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், நிலக்கோட்டை தொழிற்பூங்கா சுற்று வட்டார பகுதிகளில் தற்சமயமும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. நிலக்கோட்டை முதல் நிலக்கோட்டை தொழிற்பூங்கா வரையிலான அந்த இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. அதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டி மற்றும் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பாலமேடு அருகில், இவை தவிர்த்து மதுரை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில், இவை மட்டுமல்லாது நத்தம் மேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நத்தம் மேலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இதை தான் நம்ம கடந்த குரல் பதிவில் அடுத்த சில மணி நேரம் மழை வாய்ப்புகளில் எதிர்பார்த்திருந்தோம். அதுதான் இப்போ நடந்திருக்குது. நத்தம் மேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், நத்தம் மேலூர் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா, திருப்பத்தூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த திருப்பத்தூர் வந்து சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டத்துடைய வடக்கில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பகுதி. அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் சிவகங்கை மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளில், குறிப்பாக மதுரை மாவட்டத்தை ஒட்டியிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் அங்கமிகமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நாட்டரசன் கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பொன்னமராவதி சுற்றுவட்டார பகுதிகள், நெற்குப்பை சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை அருகில் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் தற்சமயம் ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, பெருந்துறை சுற்றுவட்டார பகுதிகள், பெருந்துறை விஜயாபுரி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், சிப்காட் பெருந்துறை சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கருமாண்டி செல்லப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கருமாண்டி செல்லப்பாளையம் முதல் நமக்கு விஜயாபுரி வரையில் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் அநேக இடங்களிலும் தற்சமயம் மழை பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். அதே போல் நாசியனூர் சுற்றுவட்டார பகுதிகள், வெள்ளோடு சுற்றுவட்டார பகுதிகள், இவை மட்டுமல்லாது ஈரோடு மாநகர் மற்றும் ஈரோடு மொடக்குறிச்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் ஈரோடு திருச்செங்கோடு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தற்சமயம் ரேடார் படங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். இவை தவிர்த்து திருச்சி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள், குறிப்பாக தொட்டியத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தொட்டியம் தட்டையங்கார்பேட்டைக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் சிறிய அளவிலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. இவைகள் மட்டுமல்லாது நம்ம பாளையம் பகுதி இருக்குது இல்லையா, பாளையம் முதல் மணப்பாறை வரை இடையிலான அந்த சாலையில், அது அப்படி கூட நம்ம சொல்ல முடியாது, பாளையம் முதல் கழுகூர் வரையில் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் ஒரு சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை இந்த குரல் பதிவின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னாக்கா,
கீழப்பகுதி அப்படின்னு ஒரு பகுதி ஒரு இடம் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அங்கே நிச்சயமாக மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். வால்பாறை சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் அங்குன்றும் இங்குன்றுமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்குது. அந்த மழை மேகங்களுடைய நகர்வுகளை பொறுத்தவரையில் அவை எப்படி இருந்தாலும் கிழக்கு நோக்கி தான் பயணிக்க இருக்கிறது. ஆகையினால் பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை, அரிமளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வந்து பதிவாகலாம். இந்நேரம் பதிவாகவே தொடங்கி இருக்கணும். ஏன்னா அந்த குரல் பதிவை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய தருணத்தில் நான் அதை பதிவேற்றமே பண்ணியிருப்பேன். ஸோ அரிமளம், புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகலாம். அரிமளத்தில் கூட மழை வந்து தெருக்கி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கானாடு காத்தான், புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நிச்சயமாக மழை பதிவாகும். இதை தான் நம்ம பிற்பகல் நேர குரல் பதிவில் எதிர்பார்த்திருந்தோம். புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை பதிவாகலாம் என்பது தொடர்பாக. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் நாட்டரசன் கோட்டை அருகே இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் நிச்சயமாக அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதில் வந்து மாற்று கருத்துக்களே இருக்க முடியாது. ஸோ தேவக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பொன்னமராவதியை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாகவே இருக்கிறது. விராலிமலை, பொன்னமராவதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த புறவழிச்சாலை பகுதி இருக்குது இல்லையா, அதாவது விராலிமலை மற்றும் மேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் விராலிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல் திருச்சி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் இருந்த மழை மேகங்கள் மேலும் உங்களுக்கு கிழக்கு நோக்கி நகரும் பொழுது பெரம்பலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இந்நேரமே பெரம்பலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவாக தொடங்கி இருக்க வேண்டும். பெருந்துறை, ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயமாக தரமான சிறப்பான சம்பவங்கள் அரங்கேறி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். திருப்புவனம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. யாராவது திருப்புவனத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தையும் மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனின் வாயிலாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜெயங்கொண்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய உடையார்பாளையம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. உடையார்பாளையத்தில் மழை நின்று விட்டது என்றால் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு பின்னாடியே இன்னொரு மழை மேகம் வந்து கொண்டு இருக்கிறது உடையார்பாளையத்தை அடைவதற்கு. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் இந்த மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி நகர இருப்பதன் காரணமாக இப்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தற்சமயமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரேடார் படங்களில் புதுக்கோட்டை, அரிமளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. அந்த மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது புதுக்கோட்டை மற்றும் அரிமளத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது என்பதை இந்த குரல் பதிவின் வாயிலாக நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவைகள் மட்டுமல்லாது பொன்னமராவதி, புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மழை மேகங்கள் இப்போ பார்த்திங்கனாக்கா முழுமையாக அதை கிழக்கு நோக்கி நகர முற்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே சமயம் பார்த்திங்கனாக்கா அதற்கு நகர்வதற்கு ஏதுவான சூழல்களும் பார்த்திங்கனாக்கா கடலோரத்தில் வந்து நிகழவில்லை. அதனால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா அது கிழக்கு நோக்கி கொஞ்சம் தூரம் நகரும். கொஞ்சம் தூரம் நகர்ந்து அந்த மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் பிறகு மறுபடியும் அது வந்து மேற்கு நோக்கி நகர முற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மாதிரி ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா கிழக்கு நோக்கி நகர்ந்து விட்டு மேற்கு நோக்கி நகரும். அதன் பிறகு மறுபடியும் அது கிழக்கு நோக்கி நகர முற்படும். அதன் பிறகு அது மறுபடியும் மேற்கு நோக்கி நகர முற்படும். ஸோ இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி நம்ம பார்த்தோம்னாக்கா இப்போ பொன்னமராவதியை கடந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய மழை மேகங்கள் நிச்சயமாக பொன்னமராவதி, புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் சில இடங்களில் கன மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய மழையாக இது இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல தான் மேலூர், சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது என்பதை இந்த குரல் பதிவின் வாயிலாக நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்திங்கனாக்கா பெரம்பலூர் மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில், குறிப்பாக புதுக்கோட்டை, பொன்னமராவதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இவை தவிர்த்து புதுக்கோட்டை, அரிமளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் கிழக்கு பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா இந்த மழை வந்து ஒரு வலுவான சூறைக்காற்றுடனான மழையாக இருக்க போகிறது. சில இடங்களில், குறிப்பாக புதுக்கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், புதுக்கோட்டை, பொன்னமராவதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் நிச்சயமாக தரமான சிறப்பான சம்பவங்கள் அரங்கேறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்களே இருக்க முடியாது. அதே போல் புதுக்கோட்டை, அரிமளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எவ்வளோ நேரம் அந்த மழை மேகம் சஸ்டெயின் ஆகுதோ அந்த அளவிற்கான மழை அந்த பகுதிகளில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நிச்சயமாக தரமான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த குரல் பதிவை பொறுத்தவரையில் இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த குரல் பதிவு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுனாக்கா நீங்கள் இந்த குரல் பதிவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது அடுத்து வரக்கூடிய காலங்களில்
நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மன் இமானுவேல். நன்றி, வணக்கம்.